You can now make online payments to Central Environment Authority via GovPay. මද්ද්‍රව්‍ය තුරන් කිරීම සම්බන්ධ ඔබගේ සහාය ලබා ගැනීමට. அதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா மது போதைய தடுப்பு சம்பந்தமாக உங்களுக்கு அது சொல்றமான காரணங்களை சொல்றதுக்காண்டி රටම එකතු වෙලා මද්ද්‍රව්‍ය ඉවත් කරනු යන තේමාව යටතේ තමයි අද මෙතෙන්ට ඔයගොල්ලෝ කැඳෙන්නේ. இந்த நாடு பூராகவும் தேசிய செயற்பாடாக மது போதை தடுப்பு சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு ஆலோசனையை வழங்குறதா இன்றைய நிகழ்வு. ඒතකොට මේ ඕගොල්ලන්ගේ දරුවෝ මේ මුළු සමාජයේම අපි ඇත්තම පිළිගන්න ඕනේ තමයි යම් කිසි මොනවා හරි මද්ද්‍රව්‍යයක්. ඒ කියන්නේ ඔයගොල්ලෝ දන්නවා හෙරොයින් වෙන්න පුළුවන්. ඒතකොට අයිස් වෙන්න පුළුවන්. ඒතකොට ටැබ්ලට්ස් වෙන්න පුළුවන්. පෙති වර්ග වෙන්න පුළුවන්. එතකොට ගංජා වෙන්න පුළුවන්. කසිප්පුත් මත්පැන් තමයි. ඒකට වැඩිය මේ මද්ද්‍රව්‍ය තමයි ලොකුම ව්‍යසනය අද රටේ තරුණ පරපුරට. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா உங்களோட பிள்ளைகள் மற்றும் உங்களோட சகோதரங்கள் உறவினர்கள் எல்லாருமே இந்த போதை பொருளுக்கு அடிமையாகி இந்த நாட்டில் பல அவதூறுகளுக்குரிய பல நோய்களுக்கு உள்ளாகி கொண்டு ඕගොල්ලන්ගේ මේ මැසේජ් එක දෙන්න. ආයි අපේ ගම රකින්න ඕනේ. අපි මේ ගමේ වැරදිර වෙන්නේ දෙන්නේ නැහැ. අපි කියලා ඕගොල්ලෝ ඒගොල්ලන්ගේත් මතය හදන්න. ඒක කරන්න පුළුවන් ඕගොල්ලන්ට. என்னன்னு சொன்னா இந்த ஸ்டிக்கரை உங்களோட வாகனங்களை ஒட்டுற அதெல்லாம் பார்க்குற விதி வந்து உங்களோட வாகனங்கள் ஊடாக போதைப் பொருள் சம்பந்தமான கடத்தலோ எந்த விதமான நடவடிக்கையை மேற்கொள்ளாதுன்னு சொல்லி அதை பார்க்கும்போது போலீஸ் உத்தியோகத்தோட சேர்ந்து ஒத்துழைப்பு கொண்டு வழங்க மறுக்கிறது. අයියේ මේ පැත්ත බලන්න ඕම.